ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான பச்சை பயிறு தோசை தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு 2 கப் அளவு பச்சை பயிரை நைட்டே ஊற வச்சிடுறேன். இந்த பச்சை பயிரில் என்னென்ன ஆட் பண்ணணும்னு சொல்கிறேன். ஒரு 1/4 கப் அளவு அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. 2 கப்புக்கு ஒரு 1/4 கப் அளவு ஆட் பண்ணிங்கன்னா போதும். 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு இதை நைட்டெல்லாம் ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் இதை போட்டு அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் ஒரேடியாக போட்டிங்கன்னா இது சரியாக அரைப்படாது. இப்போ நான் பாதி ஜார் அளவு போட்டுக்கிட்டேன். இதில் ஒரு 3 பச்சை மிளகாய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது மொத்தத்துக்கும் சேர்த்து நான் 3 பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணுறேன். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு துண்டு அளவு இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சியை கொஞ்சம் ஸ்லைசஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ இது நல்லா அரைச்சி ரெடி ஆகிடுச்சு. நான் எல்லா மாவையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. தோசை ஊற்றும் போது தண்ணி கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பர்ஃபெக்டாக இந்த மாவு அரைச்சி எடுத்தாச்சு எல்லா மாவையும். இப்போ நம்ம இதில் தோசை ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் கொஞ்சமாக நெய்யை ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம வெந்தயம்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா ப்ரௌனாக கொஞ்சம் கிறிஸ்பியாலாம் வரும் இந்த தோசை. இப்போ இந்த தோசை நல்லா வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், நம்மளுடைய எண்ணெயான பச்சை பயிறு தோசை ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியதான். இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான பச்சை பயிறு தோசை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.